ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்குள்ள ரெசிபி என்ன பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் சமையல் செய்ய போகிறோம். லஞ்ச் மெனு செய்ய போகிறோம். தவு சம்பளம் வைக்க போகிறோம். பேத்தங்காய் பட்ட போகிறோம். கூட்டுக்கறி வைக்க போகிறோம். அக்கா தான் சமைச்சிருந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமையல் பார்த்தீங்கன்னா ஒரு 15 பேர்த்துக்கு சமைச்சிருக்கோம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்காங்க. பூண்டு ஒரு முழு பூண்டு பொடியாக நறுக்கியிருக்காங்க. 2 கொத்து கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா தாளிச்சிடலாம். இந்த கூட்டுக்கறியில் நாங்கள் தக்காளி பழம், கேரட், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருந்தோம். உங்களுக்கு எது இஷ்டமோ நீங்கள் அந்த காய்கறி சேர்த்துக்கலாம். முள்ளங்கி, பரங்கிக்காய், சுரக்காய் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் சேர்த்த காய்கறி உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், கத்திரிக்காய், கேரட் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் சிறு சீரகம் இருக்கு இல்லையா அந்த தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு லீட் போட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிடம் ஆயிடுச்சு. இப்போ பட்டை மிளகாய் தூள் இருக்கு இல்லையா அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக தான் சேர்க்குறோம். உங்களுக்கு காரம் சாரமாக வேணும்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் தாராளமாக எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் விட்டுக்கோங்க. அக்கா 2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணியிருந்தாங்க. அது கூடவே புளி ஒரு எமிழ்ச்சிக்காய், பச்சை எமிழ்ச்சிக்காய் பழம் இருக்கு இல்லையா அந்த சைஸில் புளி சேர்த்துருந்தாங்க. அது சேர்த்த உடனே மிளகாய்த்தூள் 6 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருந்தாங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கறி நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதி வந்துட்ட உடனே காய்கறி எல்லாம் வெந்த உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த உடனே ஒரு கிண்டிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் பார்த்திங்கன்னா 1 கேஜி அளவு தேங்காய் பால் சேர்த்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு கறி. இப்போ நம்ம தவு சம்பளம் செய்ய போகிறோம். தவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த தவை நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். தவு பார்த்திங்கன்னா சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ சம்பால் செய்ய போகிறோம். சம்பாலில் வெங்காயம், பெரிய வெங்காயம் 2, தக்காளி பழம் பெரிய பழம் 2 பழம் சேர்த்துருக்காங்க. நல்லா எண்ணெயில் தவு பொரிச்சிங்க இல்லையா அதே எண்ணெயில் போட்டு தாளிச்சிக்கோங்க. இது கூடவே அரைச்ச மிளகாய் சேர்க்க போகிறாங்க. அரைச்ச மிளகாய் என்ன சேர்த்துருந்தாங்கன்னா 2 வெள்ளிக்கு காய்ந்த மிளகாய், அப்புறம் 2-3 லெமன் கிராஸ் சிராய் சொல்லுவாங்களா அது, அப்புறம் 2 இன்ச்சு சைஸில் மஞ்சள் போட்டு நல்லா அரைச்சிட்டாங்க. அரைச்சி அந்த பேஸ்ட்டை தான் இப்போ சேர்த்துருக்காங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கிண்டணும் நீங்கள். அது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டோன்னு பொரிச்சு வச்சுருக்க தவு போட்டு கிண்டி இறக்கிட்டிங்கன்னா தவு சம்பல் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம பைத்தங்காய் பரட்ட போகிறோம். வெங்காயம் 1, கறிவேப்பிலை, சிகப்பு மிளகாய் 2, பூண்டு 5-6 பல்லு பூண்டு பொடியாக நறுக்கிறத சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. பைத்தங்காய், கேரட் மிக்ஸ் பண்ணி வெட்டி வச்சுருந்தோம். நல்லா சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கிட்ட உடனே பைத்தங்காய் சேர்த்துக்கலாம். பைத்தங்காய் வேகத்துக்காக தண்ணி எதுவும் சேர்த்துடாதீங்க. எண்ணெயிலே வதக்கி எடுத்தாங்க. மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருந்தாங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே வதக்கி வைங்க. இப்போ நல்லா வெந்து வரணும்னா ஒரு லீட் போட்டு மூடி வச்சிங்கன்னா சூப்பராக வரும். அது கூடவே தவு பார்த்திங்கன்னா இந்த சோயா தவு இருக்குல்லையா அதையும் கட்டமாக வெட்டி பொரித்து அதை கடைசியாக சேர்த்தாங்க. இப்படி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். எண்ணெயிலே வதக்கினீங்கன்னா பைத்தங்காய் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பைத்தங்காய் சூப்பராக தயாராகிடுச்சு. கடைசியாக அப்பளம் பொரிச்சிங்கன்னா லஞ்சு சூப்பராக தயாராகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் சூப்பராகவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்க மீட் பண்ணுற வரைக்கும் பிரிந்து தவறை மணியுங்கள். அனைவரையும் நேசியுங்கள். பாய்.